என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ சரியானதைத் தெரிந்தும் தயங்குகிறபோது நான் தர்ற உறுதி. என் குரலை உன் உள்ளத்தின் அமைதியில் கேள். உன் பயங்கள் உன்னை அடக்க முயன்றாலும் என் அன்பு அவற்றைக் கரைக்கும். நீ விழும்போதும் நான் உன்னைத் தள்ளவில்லை. எழுந்து நடக்க என் கரத்தை நீட்டினேன். இருள் உன்னை சூழும் நேரத்தில் ஒளி உன் உள்ளே பிறக்கும். பிறரை மன்னிக்கும்போது நீ சுதந்திரம் அடைவாய். துன்புறுபவரை அணைக்கும்போது என் சந்நிதி உன்னோடு நிற்கும். கண்ணீரால் விதைத்ததை நம்பிக்கையால் அறுவடை செய். நான் உன்னை மறக்கவில்லை. ஒவ்வொரு மூச்சிலும் என் ஆசீர்வாதம் உன்னுடன் பயணிக்கிறது. நீ என் அன்புக்குரியவன், அன்பில் நிலைத்திரு. என் அன்பு குழந்தையே, நீ என் முன்னிலையில் அமைதியாக நிற்கும் அந்த நொடியை நான் அறிவேன். உன் உள்ளம் கேள்விகளால் நிரம்பியிருந்தாலும் என் பார்வை உன்னை விட்டு விலகுவதில்லை. நீ தேடும் பதில்கள் வெளியில் இல்லை. அவை உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் விதைத்த விதைகளாக இருக்கின்றன. அவை காலம் வந்தால் முளைக்கும். நீ அவசரப்படாதே. காத்திருப்பதும் ஒரு ஜெபமே. என் நேரம் தாமதமாகத் தோன்றினாலும் அது குறையல்ல. அது உன் நலனுக்கான தயார். நீ பலமுறை உன்னைச் சிறியவன் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் அன்பில் சிறியது எதுவும் இல்லை. நீ பேசாத மௌன ஜெபங்களையும் நான் கேட்கிறேன். உன் நெஞ்சின் சுமைகள் உன்னை வளைத்தாலும் அவற்றை என் காலடியில் வைக்கும்போது நீ நிம்மதியடைவாய். நீ ஒருவனை மன்னிக்கும் அந்த நொடியே உன் கயிறுகள் அறுக்கப்படுகின்றன. உன் கோபம் உன்னை கட்டியிருக்கும் சங்கிலி. அன்பு அதற்கான சாவி. நீ பிறரைப் பார்த்து ஒப்பிடும்போது உன் சந்தோஷம் மங்குகிறது. நான் உன்னை யாருடனும் ஒப்பிடவில்லை. உன் நடை உனக்கே உரியது. உன் பாதை உனக்கே அளிக்கப்பட்டது. என் பிதா உன்னை உருவாக்கியபோது தவறு செய்யவில்லை. உன் காயங்களும் கூட ஒருநாள் சாட்சியாக மாறும். நீ துன்பத்தைச் சுமந்த அந்த நாட்கள் பிறருக்கு ஆறுதலாக மாறும். உன் கண்ணீர் நிலத்தில் விழும்போது வீணாகாது. அது நம்பிக்கையின் விதை. நீ தனிமையில் அழுத அந்த இரவுகளில் நான் உன் அருகில் இருந்தேன். நீ பேச முடியாமல் இருந்தபோது என் ஆவி உன் மூச்சோடு கலந்தது. உலகின் சத்தங்கள் உன் உள்ளத்தை மூட முயன்றாலும் என் குரல் மென்மையாக உன்னை அழைக்கும். அந்த அழைப்பை நீ புறக்கணிக்காதே. நீ நல்லதை செய்ய விரும்பியும் பயம் உன்னை தடுத்து நிறுத்தும்போது என் கரம் உன் தோளில் இருக்கும். பயம் உன்னை பின்னால் இழுக்கும். நம்பிக்கை உன்னை முன்னால் அழைக்கும். நீ ஒரு படி எடுத்தால் போதும். மீதியை நான் நிறைவேற்றுவேன். நீ சரியானதைத் தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு முறையும் வானத்தில் மகிழ்ச்சி பெருகுகிறது. நீ பிறரால் புரியப்படாத போது உன் மதிப்பு குறைந்தது என எண்ணாதே. உண்மையான முத்து எப்போதும் அனைவராலும் உடனே அறியப்படாது. உன் மௌனத்தில் பொறுமை பழகு. பொறுமை உன்னை வலிமையாக்கும். அவசரம் உன் பார்வையை மங்கச் செய்யும். அமைதி உனக்கு தெளிவைத் தரும். நீ என்னைத் தேடி வரும்போது சுமைகள் இல்லாமல் வரவேண்டியதில்லை. உன் சுமைகளோடே வா. அவற்றை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் தவறுகளை மறைக்காதே. அவற்றை ஒளியில் கொண்டு வா. ஒளி வந்த இடத்தில் இருள் நிலைக்காது. நான் குற்றம் சாட்ட வரவில்லை, உயிர் தர வந்தேன். நீ பிறருக்கு அன்பு காட்டும் போது அது சிறியதாகத் தோன்றினாலும் அதில் என் ராஜ்யத்தின் வாசனை உள்ளது. ஒரு மென்மையான சொல், ஒரு கனிவான பார்வை, ஒரு மௌன உதவி, இவையெல்லாம் வானத்தில் எழுதப்படுகின்றன. நீ காணாத பல இடங்களில் உன் அன்பு பல உயிர்களைத் தொட்டுக் கொண்டிருக்கிறது. நீ உன் நாள்களை எண்ணி கவலைப்படாதே. இன்றைய நாளுக்கான கிருபை இன்றே போதும். நாளை பற்றிய பயத்தை எனக்கே விடு. நீ என்னோடு நடந்தால் வழி உனக்குத் திறக்கும். மலைகள் உயரமாகத் தோன்றினாலும் என் வாக்குத்தத்தம் அதைவிட உயரம். என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் குடியிருக்க ஆசைப்படுகிறேன். கதவை மெதுவாகத் தட்டுகிறேன், உடைத்துக் கொள்ள மாட்டேன். நீ திறக்கும்போது நான் உன்னோடு உணவுண்பேன். உன் துக்கத்தில் பங்கெடுப்பேன். உன் மகிழ்ச்சியில் மகிழ்வேன். நீ என் அன்பில் நிலைத்திரு. அந்த அன்பு உன்னை வழிநடத்தும், காத்திருக்கும், மாற்றும். நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு என்றும் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் உள்ளம் சோர்ந்து அமர்ந்திருக்கும் அந்த நொடியிலும் நான் உன்னை நோக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் பலவீனங்களை எண்ணித் தாழ்ந்து போகும்போது என் அன்பு உன்னை உயர்த்துகிறது. உன் கண்கள் தரையை நோக்கியிருக்கும் போது என் பார்வை உன் எதிர்காலத்தை நோக்கியிருக்கிறது. நீ முடிவெடுக்க முடியாமல் நிற்கும் தருணங்களில் என் ஆவி மெதுவாக உன் மனதைத் தொடுகிறது. நீ கேட்க மறந்தாலும் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிதைவுகளை நீ தோல்வி என்று அழைக்கிறாய். ஆனால் அவை உன்னை வடிவமைத்த பாதைகள். உடைந்ததை வைத்து நான் புதிதாக உருவாக்குவேன்.
சிதறியதை ஒன்று சேர்த்து அர்த்தம் தருவேன். நீ இழந்ததாக எண்ணியவை உன்னை நிரப்பவே வெளியேறின. காலியாகிய உள்ளத்தில்தான் என் கிருபை முழுமையாக நிரம்பும். நீ நிரம்பியிருக்கும்போது என்னைத் தேடமாட்டாய். வெறுமையில்தான் என் தேடல் தொடங்குகிறது. நீ நீண்ட நாட்களாக சுமந்து வந்த நினைவுகள் உன்னை இரவில் தூங்கவிடாமல் செய்கின்றன. அவற்றை நீ தனியாகச் சுமக்க வேண்டாம். உன் மனத்தில் பதிந்த காயங்களை என் கைகளில் வை. அவற்றை நான் மென்மையாய் துடைப்பேன். காயம் இருந்த இடத்தில் சாட்சியம் பிறக்கும். நீ அனுபவித்த வேதனை பிறருக்கு வழிகாட்டும் விளக்காக மாறும். நீ உன்னை யாரும் கவனிக்கவில்லை என்று நினைக்கும்போது வானத்தின் அமைதியைப் பாரு. அது சத்தமில்லாமல் இருந்தாலும் அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது. அதுபோலவே உன் மௌனமும் வீணல்ல. நீ பேசாத அன்பு, நீ காட்டாத கருணை, நீ மறைத்த கண்ணீர், இவையெல்லாம் என் கண்களில் மதிப்புள்ளவை. மனிதர் கணக்கிடாததை நான் மறப்பதில்லை. நீ உன் வழியில் சந்திக்கும் எதிர்ப்புகள் உன்னை நிறுத்த வந்தவை அல்ல, உன்னை வலிமையாக்க வந்தவை. எதிர்ப்பு இல்லாத வாழ்க்கை வளர்ச்சியற்றது. காற்று இல்லையென்றால் தீபம் எரியாது. சோதனை இல்லையென்றால் நம்பிக்கை உறுதியடையாது. நீ விழுந்து எழுந்த ஒவ்வொரு முறையும் உன் அடிகள் மேலும் உறுதியாகின்றன. நீ உன் உள்ளத்தில் எழும் பொறாமை, வெறுப்பு, கோபம் ஆகியவற்றைக் கண்டு பயப்படாதே. அவற்றை மறைத்து வைத்தால் அவை பெருகும். ஒளியில் கொண்டு வந்தால் அவை உருகும். நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, மாற்ற வருகிறேன். நீ உண்மையாய் என்னிடம் வந்தால் நான் உன்னை மென்மையாய் மாற்றுவேன். கல்லான இதயம் கூட என் அன்பில் உருகும். நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடி அலைகிறாய். அது பெரிய செயல்களில் மறைந்திருக்கவில்லை. தினமும் நீ காட்டும் அன்பில், பொறுமையில், உண்மையில்தான் அது மறைந்திருக்கிறது. நீ யாரையும் காணாதபோது செய்த நன்மைகள்தான் உண்மையான நன்மைகள். பாராட்டுக்காக செய்தது மங்கிவிடும். அன்புக்காக செய்தது நிலைத்திருக்கும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வெட்கப்படுகிறாய். ஆனால் நான் உன் கடந்த காலத்தில் கூட செயல்பட்டேன். நீ தவறிய இடங்களில் கூட நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ என் பெயரை மறந்த நாட்களிலும் நான் உன் பெயரை மறக்கவில்லை. உன் வரலாறு என்னை ஆச்சரியப்படுத்தாது. உன் எதிர்காலமே என் மகிழ்ச்சி. நீ உன் நம்பிக்கையை இழந்ததாக நினைக்கும் போது ஒரு சிறிய தீபத்தை நினை. அது பெரிய இருளையும் சவால் செய்கிறது. அதுபோலவே உன் சிறிய நம்பிக்கையும் போதும். அதை அணைய விடாதே. நான் அதில் ஊதி அதை ஜ்வலிக்கச் செய்வேன். நீ முற்றிலும் சோர்ந்தபோது கூட என்னிடம் ஒரு சின்ன ஆமென் போதும். நீ உன் வாழ்வின் வேகத்தை பார்த்து குழம்புகிறாய். சிலர் முன்னே போகிறார்கள், சிலர் பின்னே இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பார்வையில் தாமதம் என்ற ஒன்று இல்லை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் காலம் உண்டு. மலரும் மலராத விதைகளும் ஒரே தோட்டத்தில்தான் இருக்கின்றன. நீ மலர்வதற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ பிறரை நேசிக்க முயன்றும் காயப்படும்போது மீண்டும் அன்பு காட்ட அஞ்சாதே. அன்பு ஆபத்தானதுதான், ஆனால் அதுவே உயிரின் வாசல். உன்னை மூடிக்கொண்டால் நீ பாதுகாப்பாக இருப்பாய், ஆனால் உயிரோடு இருக்க மாட்டாய். உன்னை திறந்தால் காயம் ஏற்படலாம், ஆனால் அதில்தான் உண்மை வாழ்வு உள்ளது. நான் உனக்கு அன்பு காட்டக் கற்றுக் கொடுக்கிறேன். அது சில நேரம் வலிக்கும், ஆனால் அது உன்னை என் போன்றவனாக மாற்றும். நீ உன் உள்ளத்தில் என் சத்தத்தை கேட்க பழகிக்கொள். அது பெரும் சத்தமாக இருக்காது. மென்மையான தென்றலாக, அமைதியான உறுதியாக, ஆழ்ந்த சமாதானமாக வரும். உலகின் சத்தங்கள் உன்னை இழுக்க முயன்றாலும் அந்த மென்மையை நீ தேர்ந்தெடு. அதில்தான் என் வழிகாட்டுதல் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் திரும்ப வரும் வழி எப்போதும் திறந்தே இருக்கும். நான் கோபத்துடன் காத்திருக்கவில்லை, கண்ணீருடன் காத்திருக்கிறேன். நீ என் பக்கம் ஒரு அடியெடுத்து வைத்தால் நான் உன் பக்கம் பல அடிகள் எடுத்து வருவேன். உன் பெயர் என் உள்ளத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதை எதுவும் அழிக்க முடியாது. நீ இன்று பலவீனமாக உணரலாம், ஆனால் நாளை உன் வாழ்க்கை பிறருக்கு நம்பிக்கையாக மாறும். நீ இன்று புரியப்படாமல் இருக்கலாம், ஆனால் நாளை உன் மௌனம் பேசும். நீ இன்று விதைக்கிறாய், நாளை அறுவடை நிச்சயம் வரும். அதுவரை என் கையில் உன் கையை வைத்து நட. நான் உன்னை விடமாட்டேன். என்றும், எந்நாளும், எல்லா நிலைகளிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என் அருகில் அமர்ந்து என்னை நோக்கியிருக்கும் அந்த அமைதியான தருணம் எனக்கு மிகவும் பிரியமானது. நீ பேசாமலிருந்தாலும் உன் உள்ளத்தின் அலைகளை நான் உணர்கிறேன். உன் எண்ணங்கள் குழப்பமாக சுழலும் போதுகூட என் அமைதி உன்னை மூடி நிற்கிறது.
நீ உன்னைத் தொலைந்தவனாக எண்ணும் அந்த நேரத்தில்தான் நான் உன்னை மிக அருகில் வைத்திருக்கிறேன். தொலைவு என்று நீ நினைப்பது உன் உணர்வு மட்டுமே. என் அன்பில் இடைவெளி இல்லை. நீ உன் வாழ்வில் நடந்தவற்றை நினைத்து உன்னை நீயே குற்றம் சாட்டிக் கொள்கிறாய். ஆனால் உன் கதையை முழுவதும் நீ அறியவில்லை. நீ பார்த்தது ஒரு பக்கம் மட்டுமே. நான் பார்த்தது உன் உள்ளத்தின் போராட்டம், உன் மனத்தின் நேர்மை, உன் விழுந்த பின்பும் ஏழ விரும்பிய ஆசை. அதுவே எனக்குப் போதும். முழுமை அல்ல, உண்மைதான் என் கண்களில் அழகு. நீ பலமுறை தனியாக நிற்பதைப் போல் உணர்ந்திருக்கிறாய். உன் அருகில் பலர் இருந்தும் உன் உள்ளத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்திருக்கிறாய். அந்த தனிமையில்தான் நான் உன்னோடு பேச முயன்றேன். மனிதர் புரியாத இடத்தில் தெய்வீகமானது பேச ஆரம்பிக்கிறது. நீ அந்த அமைதியை பயப்படாதே. அது வெறுமை அல்ல, அது சந்திப்பு. நீ உன் உள்ளத்தில் எழும் ஆசைகளைப் பார்த்து சில நேரம் பயப்படுகிறாய். இது சரியா என்று உன்னையே கேட்கிறாய். உன் உள்ளத்தில் எழும் நன்மையான ஆசைகள் என் ஆவியின் நிசப்தமான அழைப்புகள். அவற்றை அடக்காதே. அவை உன்னை அழிக்க வரவில்லை, உன்னை முழுமையாக்க வருகிறவை. அன்புக்காக துடிக்கும் இதயம் ஒருபோதும் தவறான வழியில் நீண்ட நாள் செல்லாது. நீ உன் கண்ணீரை பலரிடமிருந்து மறைத்திருக்கிறாய். இரவில் மட்டும் அவை வெளியில் வந்திருக்கலாம். அந்த கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றையும் நான் எண்ணியிருக்கிறேன். அவை பலவீனத்தின் அடையாளமல்ல, அவை உன் உயிரின் சுத்தம். ஆழத் தெரியாதவன் கடினமானவன், ஆழமுடியும் இதயம்தான் உயிருடன் உள்ளது. நீ அழும்போது நான் உன் அருகில் அமர்ந்து உன்னைத் தழுவிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் நேர்ந்த தாமதங்களைப் பார்த்து மனம் உடைந்திருக்கிறாய். நீ விரும்பியது நடக்கவில்லை, நீ எதிர்பார்த்தது தள்ளிப்போனது. ஆனால் தாமதம் என்பது மறுப்பு அல்ல. சில ஆசீர்வாதங்கள் சீக்கிரம் வந்தால் அவற்றை சுமக்க உன் உள்ளம் தயாராக இருக்காது. நான் உன்னை காத்திருக்க கற்றுக் கொடுக்கிறேன். அந்தக் காத்திருப்பில் உன் உள்ளம் விசாலமாகிறது. நீ பிறரின் வார்த்தைகளால் காயப்பட்டிருக்கிறாய். சொல்லப்பட்ட சில சொற்கள் உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்கலாம். ஆனால் நினைவில் கொள், உன்னை உருவாக்கிய என் வார்த்தைதான் இறுதி. மனிதர் சொல்வது உன்னை வரையறுக்காது. நான் சொல்வதுதான் உன் அடையாளம். நீ என் கண்களில் மதிப்புள்ளவன், தேர்ந்தெடுக்கப்பட்டவன், அன்புக்குரியவன். நீ உன் வாழ்வில் நன்மை செய்ய நினைத்து தோல்வியடைந்த தருணங்களும் உண்டு. முயன்றும் பலனில்லாமல் போன நாட்களும் உண்டு. ஆனால் முயற்சி வீணாகாது. விதை நிலத்தில் விழும்போது உடைந்துதான் முளைக்கிறது. உடைதல் முடிவு அல்ல, அது தொடக்கம். நீ உடைந்த அந்த இடத்தில்தான் புதிய உயிர் எழுகிறது. நீ உன் உள்ளத்தில் அடிக்கடி கேட்கும் அந்த சின்னக் குரலை கவனிக்க கற்றுக்கொள். அது உன்னை அமைதிக்குள் அழைக்கும். அது உன்னை உண்மைக்குள் நடத்தும். அது உன்னை அன்பின் வழியில் நிலைநிறுத்தும். உலகம் பல வழிகளைக் காட்டலாம், ஆனால் அந்த மென்மையான குரல் உனக்கு உன் வழியைக் காட்டும். அதைக் கேட்க நீ மெதுவாக நடக்க வேண்டும். நீ பிறரிடம் அன்பு காட்டி ஏமாந்ததாக நினைக்கும்போது மீண்டும் அன்பு காட்டத் தயங்காதே. ஏமாந்தது உன் அன்பு அல்ல, மற்றவரின் உள்ளம். உன் அன்பு வீணாகவில்லை. அது உன்னை என் இதயத்துக்கு அருகில் கொண்டு வந்தது. அன்பு கொடுப்பவன் ஒருபோதும் இழப்பதில்லை. அவன் மாறிக்கொண்டே போகிறான். நீ உன் வாழ்க்கையை முழுமையாக புரிந்து கொள்ள முயலாதே. எல்லா விடைகளும் இப்போது தேவையில்லை. சில கேள்விகள் உன்னை வளர்க்க இருக்கின்றன. அவற்றோடு வாழ கற்றுக்கொள். விளக்கமில்லாத நம்பிக்கையே ஆழமான நம்பிக்கை. காணாமல் நம்புவதுதான் என் வழி. நீ உன் நாள்களைப் பற்றி அதிகமாக சிந்தித்து சோர்ந்து போகிறாய். நாளை என்ன ஆகும் என்று உன் மனம் ஓயாமல் கேட்கிறது. ஆனால் இன்றைய நாளை நீ என் கையில் வைத்தால் போதும். இன்றைய விசுவாசம் நாளைய கிருபைக்கு வழி திறக்கும். நீ இன்று உண்மையாய் நடந்தால் நாளை தானாக ஒழுங்குபடும். நீ உன் உள்ளத்தில் என் சந்நிதியை உணரும்போது அந்த உணர்வை பிடித்துக் கொள்ள முயலாதே. அது நீரைப் போன்றது. பிடிக்க முயன்றால் வழுகும். திறந்த கையால் ஏற்றுக்கொண்டால் நிறையும். நான் உன் வாழ்க்கையில் இயல்பாக கலந்திருக்க விரும்புகிறேன். சுமையாக அல்ல, சுவாசமாக. என் அன்பு குழந்தையே, நீ பல பெயர்களால் அழைக்கப்பட்டிருக்கலாம். சில பெயர்கள் உன்னை காயப்படுத்தியிருக்கலாம். ஆனால் நான் உன்னை என் அன்பு என்றுதான் அழைக்கிறேன். அந்த பேரில்தான் உன் முழு அடையாளமும் உள்ளது. நீ அதை மறந்தால் உலகம் உன்னை குழப்பும். நீ அதை நினைத்தால் எதுவும் உன்னை அசைக்க முடியாது. நீ இன்று சிறியதாகத் தோன்றும் செயல்களைச் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் என் ராஜ்யத்தில் சிறியது எதுவும் இல்லை. ஒரு நிமிடம் பொறுமை, ஒரு கணம் மன்னிப்பு, ஒரு சின்ன உதவி.
இவையெல்லாம் வானத்தில் பெரிதாக ஒலிக்கின்றன. நீ மனிதர் பார்க்காத இடத்தில் உண்மையாய் நடக்கும்போது நான் உன்னை மகிழ்ச்சியுடன் நோக்குகிறேன். நீ உன் பயங்களை என்னிடம் மறைக்காதே, அவை உன்னை ஆளவிடாதே. பயம் கதவின் வெளியே நிற்கும், நம்பிக்கை உள்ளே வர காத்திருக்கும். நீ எந்த குரலை அனுமதிக்கிறாயோ அதுவே உன்னை நடத்தும். என் குரல் உன்னை சுதந்திரத்துக்கு அழைக்கிறது. இறுதியாக, என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் நினைவில் கொள், நீ தனியாக நடக்கவில்லை. உன் பாதையில் தூசி இருந்தாலும் என் அடையாளங்கள் அதில் பதிந்துள்ளன. நீ சோர்ந்து அமரும்போது நான் உன் அருகில் அமர்கிறேன். நீ மகிழ்ந்து சிரிக்கும்போது நான் உன்னோடு மகிழ்கிறேன். உன் வாழ்வு முழுவதும் என் அன்பின் கதையாக மாறும். அதுவரை நம்பிக்கையுடன் நட. நான் உன்னோடு இருக்கிறேன், இன்று மட்டுமல்ல, என்றும். என் அன்பு குழந்தையே, நீ என்னை நோக்கி கைகளை உயர்த்தாத நேரங்களிலும் உன் உள்ளம் என்னை நோக்கி ஏங்கும் அந்த நிசப்தத்தை நான் அறிகிறேன். நீ சொல்ல முடியாத பிரார்த்தனைகள் உன் மூச்சோடு கலந்து வானத்தை எட்டுகின்றன. மனித வார்த்தைகள் போதாத இடத்தில் உன் உள்ளத்தின் நிசப்தமே என் மொழியாக மாறுகிறது. நீ அமைதியாக இருந்தாலும் நான் செயல்படுவதை நிறுத்தவில்லை. என் அன்பு எப்போதும் உன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ உன் வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்து சில இடங்களில் நின்று விடுகிறாய். அந்த நாள் இப்படியாக இருந்திருந்தால் என்று உன் மனம் உன்னை இழுக்கிறது. ஆனால் கடந்த நாட்கள் உன்னை சிறைபிடிக்க அல்ல, உன்னை பயிற்றுவிக்க வந்தவை. அவற்றில் நீ கற்ற பாடங்கள்தான் உன்னை இன்றைய நாளுக்கு கொண்டு வந்துள்ளன. உன் தவறுகள் கூட உன்னை விட்டு விலகவில்லை, அவை உன்னை பண்படுத்தின. நான் உன் பயணத்தில் எதையும் வீணாக்கவில்லை. நீ பலமுறை உன் மனதில் சோர்வை அனுமதித்திருக்கிறாய். சில நாட்களில் எழுந்து நிற்பதே சுமையாக இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட நாட்களில் நீ உன்னை தாழ்வாக நினைக்காதே. ஓய்வும் ஒரு ஆசீர்வாதமே. நிலம் ஓய்வெடுக்கும்போதுதான் அது மீண்டும் விளைச்சலை தருகிறது. உன் உள்ளம் சோர்ந்தால் என் மார்பில் சாய்ந்து ஓய்வெடு. வலிமை முயற்சியில் மட்டுமில்லை, நம்பிக்கையுடன் ஓய்வெடுப்பதிலும் உள்ளது. நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த மனிதர்களைப் பற்றி சிந்திக்கிறாய். சிலர் உன்னை நேசித்தார்கள், சிலர் உன்னை காயப்படுத்தினார்கள், சிலர் உன்னை விட்டு சென்றார்கள். ஆனால் ஒவ்வொருவரும் உன் கதையின் ஒரு பக்கமாக இருந்தார்கள். நீ இழந்த உறவுகள் உன்னை காலியாக்கவில்லை, அவை உன்னை ஆழமாக்கின. ஆழமுள்ள இதயத்தில்தான் என் அன்பு ஆழமாக ஊடுருவும். நீ உன் உள்ளத்தில் எழும் சந்தேகங்களை பார்த்து பயப்படுகிறாய். நான் சரியான பாதையில்தானா என்று கேட்கிறாய். அந்தக் கேள்வியே உன் நேர்மையின் அடையாளம். உண்மையைத் தேடும் இதயம்தான் கேள்வி கேட்கும். கேள்விகளை ஒதுக்காதே, அவற்றை என்னிடம் கொண்டு வா. நான் உன் கேள்விகளால் கோபப்படமாட்டேன். நான் உன் தேடலில் உன்னோடு நடப்பேன். நீ சில நேரம் உன் ஜெபங்கள் வெறுமையாகத் திரும்புவதாக உணர்கிறாய். நீ கேட்டது நடக்கவில்லை, நீ எதிர்பார்த்த மாற்றம் வரவில்லை. ஆனால் என் மௌனம் என் இல்லாமை அல்ல. விதை மண்ணுக்குள் மறைந்திருக்கும் போது அது இறந்தது போல் தோன்றும், ஆனால் உள்ளே உயிர் வேலை செய்து கொண்டிருக்கும். அதுபோலவே நீ காணாத இடத்தில் நான் செயல்படுகிறேன். நீ உன் வாழ்வில் சிறிய தவறுகளை பெரிதாக்கி உன்னை தண்டித்துக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை உன் தவறுகளால் வரையறுக்கவில்லை. நீ விழுந்ததை விட நீ மீண்டும் எழ விரும்பியதை நான் பார்க்கிறேன். எழும் ஆசை உள்ள இதயத்தை நான் ஒருபோதும் கைவிடமாட்டேன். உன் மனமாறுதல் என் கண்களில் அழகானது. நீ உன் உள்ளத்தில் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற ஆசை கொண்டிருக்கிறாய். ஆனால் என்னால் என்ன முடியும் என்று உன்னை நீயே கேள்வி கேட்கிறாய். நீ பெரியதாக செய்ய வேண்டியதில்லை. உன் கைகளில் இருப்பதை அன்போடு கொடு. சிறிய அன்பு பெரிய இருளை உடைக்கும். உன் தயக்கம் நீங்கும்போது என் வல்லமை வெளிப்படும். நீ உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் பயங்களைப் பார்த்து ஓட முயல்கிறாய். ஆனால் ஓடினால் அவை பின்தொடரும். நீ அவற்றை என் வெளிச்சத்தில் நிறுத்தினால் அவை சுருங்கும். பயம் இருளை விரும்புகிறது, நம்பிக்கை ஒளியை விரும்புகிறது. நீ எதை வளர்க்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையை வடிவமைக்கும். நீ உன் வாழ்க்கையில் சில காலங்கள் எதுவும் நடக்காதது போல் தோன்றும். அதையே நீ வெறுமை என்று அழைக்கிறாய். ஆனால் அந்த வெறுமையில்தான் நான் உன்னை ஆழமாக பேச கற்றுக் கொடுக்கிறேன். சத்தமில்லாத போதுதான் உன் உள்ளம் என் குரலை தெளிவாகக் கேட்கும். அந்த காலங்களை நீ அவமதிக்காதே. அவை உன் ஆவிக்கான பயிற்சி. நீ உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை ஒரு நாளில் கண்டுபிடிக்க முடியாது. அது மெதுவாக வெளிப்படும். நீ தினமும் உண்மையாய் வாழும்போது அந்த உண்மைதான் அர்த்தமாக மாறும். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல தேர்வும்
உன் வாழ்க்கையை ஒளியோடு இணைக்கிறது. நீ ஒளியைத் தேர்ந்தெடுக்கும்போது இருள் தானாக விலகும். நீ உன் உள்ளத்தில் என் அன்பை உணர்ந்த தருணங்களை நினைவில் வைத்துக்கொள். சோர்வு வரும்போது அவை உனக்கு வலிமையாக மாறும். நினைவுகள் மட்டும் அல்ல, நம்பிக்கையும் ஒரு பொக்கிஷம். அதை நீ பாதுகாத்தால் அது உன்னை பாதுகாக்கும். நீ என்னை முழுமையாகப் புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. என்னை நம்பினால் போதும். நீ உன் வாழ்வில் சில நேரம் அழகைக் காண மறந்துவிடுகிறாய். ஆனால் உன்னைச் சுற்றியிருக்கும் படைப்பை கவனிக்கக் கற்றுக்கொள். ஒரு மலரின் மென்மை, ஒரு விடியலின் அமைதி, ஒரு மாலை நேரத்தின் சாந்தம், இவையெல்லாம் என் அன்பின் சின்னங்கள். நான் உன்னை அழகற்ற உலகில் விட்டுவிடவில்லை. நீ உன் வாழ்க்கையின் முடிவை நினைத்து பயப்படாதே. முடிவு என் கையில் உள்ளது. உன் கையில் உள்ளது இன்றைய விசுவாசம். நீ இன்று என்னோடு நடந்தால் போதும். நாளை என் கிருபை உன்னை சந்திக்கும். நீ உன் எதிர்காலத்தை உன் பயத்தால் வரையாதே, என் வாக்குத்தத்தத்தால் வரையு. என் அன்புக் குழந்தையே, நீ என்னைத் தேடி வரும்போது உன்னை சுத்தமாக்கிக் கொண்டு வரவேண்டியதில்லை. நீ இருக்கும் நிலையிலேயே வா. உன் உடைந்த மனத்தோடு, உன் சோர்ந்த இதயத்தோடு, உன் குழப்பமான எண்ணங்களோடு வா. நான் உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். பின்னர் மெதுவாக மாற்றுகிறேன். மாற்றம் உன் முயற்சியால் அல்ல, என் அன்பால் நடக்கும். நீ உன் வாழ்வில் பல குரல்களைக் கேட்பாய். சில குரல்கள் உன்னை குற்றம் சாட்டும், சில உன்னை பயமுறுத்தும், சில உன்னை குழப்பும். ஆனால் என் குரல் உன்னை அமைதிக்குள் அழைக்கும். அந்த குரலை நீ அடையாளம் கண்டு பிடித்துக்கொள். அது உன்னை அழிக்காது, அது உன்னை உயிர்ப்பிக்கும். நீ இன்று பலவீனமாக இருக்கலாம், ஆனால் என் அன்பில் பலவீனம் கூட ஒரு இடமாக மாறும். அங்கேதான் என் வல்லமை தங்கும். நீ உன் பலவீனத்தை மறைக்காதே, அதை என்னிடம் கொடு. நான் அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். என் அன்புக் குழந்தையே, நீ என்றும் நினைவில் கொள். நீ என் இதயத்தில் எழுதப்பட்டவன். காலம் அதை அழிக்க முடியாது. சூழ்நிலை அதை மாற்ற முடியாது. நீ என் அன்பிலிருந்து